பாடுகளின் பாதையில் 27. முடிந்தது, எல்லாம் நிறைவேறிற்று. ஆறாத ரணத்தின் விளிம்பில் தொங்கியபடி ஆறாவது வார்த்தை கல்வாரியை அசைத்தது. கொலைக்களமான சிலுவையையும் பணித்தளமாய் மாற்றிய இயேசு முத்தாய்ப்பாய் முழங்கினார், டெடேலெஸ்தே, முடிந்தது. முடிவெடுத்து வந்தவர் முடித்து வைக்கிறார். முடிசூடா மன்னன் முடிவுரையை எழுதுகிறார். ஆணிகளில் அறையப்பட்ட போதும் இறைவாக்குகளை நிறைவாக்குகிறார். சர்ப்பத்தின் விஷ வார்த்தைகளால் வந்த பாவத்தை கர்ப்பத்தின் ஜீவ வார்த்தைகள் கழுவி முடிக்கின்றன. லட்சியத்தின் உச்சாணி கொம்பில் இயேசு சிலுவையை முற்றுப்புள்ளியாய் நாட்டி வைத்தார். முடிந்தது. இதோ கல்வாரியில் கர்த்தரின் குரல் கர்ஜனையாய் எதிரொலிக்கிறது, முடிந்தது. என் பலியினால் உனக்கு மீட்பினை தர முடிந்தது. என் மரணத்தால் உனக்கு வாழ்வினை தர முடிந்தது. என் வலியினால் உனக்கு ஆறுதல் தர முடிந்தது. என் பிரிவினால் உனக்கு விண்ணகம் தர முடிந்தது. முடிந்தது. டெடேலெஸ்தே எனும் கிரேக்க வார்த்தை கடனை முழுதாய் செலுத்திவிட்டேன் என்கிறது. என் பணியை முழுதாய் முடித்துவிட்டேன் என்கிறது. முடிவில்லாதவர் முடித்து வைக்கிறார். முடிந்தது என்று தொடங்கி வைக்கிறார். கல்வாரியின் காலருகே வேடிக்கையின் விரல் விடித்து நடந்திருந்த கேளிக்கை மனிதரின் காதுகளில் விழுந்தது அந்த வார்த்தை. அவர்கள் வியந்தார்கள், பதட்டத்தை வெளிக்காட்ட பயந்தார்கள். சாவின் புதைகுழியிலிருந்து ஓர் வெற்றியின் பேரொலி முழங்குகிறதே, இது மரணத்தின் கயிறில் ஊசலாடும் உயிரின் ஓசை அல்ல, வெற்றி பெற்ற போர் வீரனின் வீர முழக்கம். ஒரு வழியாக உயிரை விடுகிறேன் எனும் தப்பித்தலின் தவிப்பல்ல, முழு நிறைவாக உயிரை தருகிறேன் எனும் ஒப்படைத்தலின் கம்பீரம். அந்த வேடிக்கை மனிதர்கள் வெலவெலத்தார்கள். சிலுவை ஒப்பாரிகளின் சத்தத்தால் உடைந்ததுண்டு. சிலுவை கண்ணீரின் கரைகளால் கரைந்ததுண்டு. சிலுவை சாபங்களின் கோடரி வீச்சால் கிழிந்ததுண்டு. எப்போதுமே வெற்றி கூக்குரலால் அது நிமிர்ந்ததில்லை. இவர் நிச்சயம் வித்தியாசமானவர். முடிந்தது எனும் இயேசுவின் வார்த்தை அவர்கள் இதயத்தில் வியப்பின் பூக்களை முடிந்தது. குலுக்கல் முறையில் இயேசுவின் ஆடையை கவர்ந்து கொண்ட காவலன் நிமிர்ந்தான். தன் கவசத்தில் ஒட்டியிருந்த குருதிக்கரையை நகங்களால் சுரண்டி கொண்டிருந்தவன் நரம்புகளுக்குள் விழுந்தது அந்த வார்த்தை. முடிந்தது. மடித்து வைத்திருந்த ஆடையை தடவி பார்த்து கொண்டான். இயேசுவின் உடலைப் போல அதுவும் உடைபடாமலேயே இருந்தது. இயேசுவை கிழிக்க தயங்காதவர்கள் ஆடையை கிழிக்க தயங்கினார்கள். ஆயனை தொங்கவிட்டு ஆடையை பங்கு வைத்தவர்கள் அவர்கள். இயேசுவின் ஆடை அரவணைத்தால் கொடை, அபகரித்தால் வெறும் ஆடை. ஒரு பெண் ஆடையின் ஓரத்திலிருந்தும் வல்லமையை இழுத்தெடுத்தாள். இவனோ ஆடையை இழுத்தெடுத்து வல்லமையை புறக்கணித்தான். சிலுவையின் உச்சியை கடைசியாய் ஒரு முறை பார்த்தான். ஏதேனின் பாவம் ஆடைக்காய் பதறியது. கல்வாரியின் பாவ நிவாரணம் ஆடையை உதறியது. கல்வாரி மேடையில் சூதாட்டத்தை நிகழ்த்திவிட்டு சத்தமின்றி கடந்து சென்றவன் சிந்தித்தான், முடிந்தது. என்னால் ஒரு ஆளை கொல்ல முடிந்தது, ஒரு ஆடையை வெல்ல முடிந்தது. பார்வை விழும் தூரத்தில் சில பெண்கள் தங்கள் விசும்பல் ஒலிகளையும் விழுங்கியபடி பார்த்திருந்தார்கள். முடிந்தது எனும் கூக்குரலுக்கு பின்னும் அவர்களின் கண்ணீர் முடியாமல் வடிந்தது. உண்மைதான், முடிந்தது. ஆணாதிக்க வீதிகளிலும் பெண்மையின் மேன்மையை உரக்கவே உரைக்க இயேசுவால் முடிந்தது. பாவமில்லையேல் கல்லறி, இல்லையேல் பாவத்தை முதலில் எறி என்று ஞானத்தின் தீர்ப்பளிக்க
இயேசுவால் முடிந்தது. துயரத்தின் கரைகளில் அழுகின்ற தோழியர்காய் கூடவே அழுது நேசத்தில் நெகிழ இயேசுவால் முடிந்தது. அன்னையின் விரல் வெடித்து நடந்து அன்னையின் குரல் வெடித்து புதுமையை துவங்க இயேசுவால் முடிந்தது. முடிந்தது இயேசுவால் எல்லாம் முடிந்தது. இப்போதோ எல்லாம் முடிந்தது. மலையருகே சில மதவாதிகள் கண்ணியவான் சாவுக்கு கண்ணிவடி வைத்தவர்கள். அவர்களின் காதுகளில் இன்பமாய் வழிந்தது முடிந்தது எனும் சிலுவையின் சத்தம். அது முடிந்து போன ஒருவரின் வெற்று வார்த்தையாய் நினைத்தார்கள். முடித்துவிட்டு போன ஒருவரின் வெற்றி வார்த்தை என அறியவில்லை. அதிகாலையிலே தொடங்கிய சதிவேலை தங்கள் அதிகாரத்தை வலிமையாக்கியதாய் இருமாந்திருந்தார்கள். பாவத்தின் மீது போடப்பட்ட மலர் வளையமாய் முடிந்தது எனும் வார்த்தை சாத்தானின் சமாதியில் விழுந்ததை அவர்கள் அறியவில்லை. இயேசுவெனும் மாலையும் இடிந்தது. சாத்தானின் கொடுக்கு ஒடிந்தது. மதவாதிகளின் ஒற்றையடி பாதை கல்வாரியின் காலடியில் முடிந்தது. நமது இதயத்திலும் இயேசுவின் குரல் விழுகிறது. நமக்காய் கசிந்துருகி அழுகிறது. உனக்காய் மகிமையை துறக்க என்னால் முடிந்தது. எனக்காக தன்னலம் துறக்க உன்னால் முடியுமா? உனக்காய் தாழ்மையை அணிய என்னால் முடிந்தது. எனக்காக கர்வத்தை கடற்ற உன்னால் முடியுமா? உனக்காக வலியினை ஏற்க என்னால் முடிந்தது. எனக்காக வழியினை மாற்ற உன்னால் முடியுமா? உனக்காக பாவத்தை சுமக்க என்னால் முடிந்தது. எனக்காக பாவத்தை விலக்க உன்னால் முடியுமா? உனக்காக பலியென மறிக்க என்னால் முடிந்தது. எனக்காக மனதினை எரிக்க உன்னால் முடியுமா? முடிந்தது. இது எனக்கான முடிவல்ல, உனக்கான தொடக்கம்.